ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஸ்மார்ட்டான ஒரு மினி ஃப்ரிட்ஜை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் ஸ்டோர் பண்ணுற பொருளை கூலிங்காக வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் ஹாட்டாக வச்சுக்கிற ஆப்ஷனும் இருக்குது. கூலிங் ஹாட்னு ரெண்டு மோடையும் நம்ம ஈஸியாக ஒரே பட்டன் மூலமாகவே கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இதில் 4 லிட்டர் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. இதில் நடுவில் இருக்கிற ஷெல்ஃபை வேணும்னா அட்டாச் பண்ணிவிட்டு வேணானா ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். இது நம்ம ஸ்டோர் பண்ணுற பொருளை 32 டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் கூலாகவும் 140 டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் ஹாட்டாகவும் வச்சுக்கும். ஏற்கனவே நீங்கள் கூல் பண்ணி இல்லைனா ஹாட் பண்ணி வச்சிருக்கிற பொருளை இதில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா அதே லெவலே இது மெயின்டைன் பண்ணும். இதில் ஃபுட்டு ட்ரிங்க்ஸ் மட்டும் இல்லாமல் ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் மாதிரி எதை வேணாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது லைட் வெயிட்டாக இருக்கிறதுனால டிராவல் பண்ணும்போதுலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்காகவே இதில் 2 சார்ஜிங் கேபிள்ஸ் கொடுக்குறாங்க. வீட்டிலலாம் யூஸ் பண்ணுறதுக்கு ஸ்டாண்டர்ட் அவுட்லெட் பிளக்கும், டிராவல் பண்ணும்போது யூஸ் பண்ணுறதுக்காக கார் பிளக் ஒன்றும் கொடுக்குறாங்க. இது 4 டிஃப்ரெண்ட் கலர்ஸில் கிடைக்குது. அமேசான்லேயே அவைலபிளாக இருக்குது. இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த காம்பாக்டான கேட்ஜெட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.